என்றும் எண்ணத்தில் நிறைந்தவர்கள், எங்கும் எதையும் அறிந்தவர்கள், எங்கிடும் இதயத்தில் வாழ்பவர்கள் எங்கள் ஷைகுன சூஃபி மகான். என்றும் எண்ணத்தில் நிறைந்தவர்கள், எங்கும் எதையும் அறிந்தவர்கள், எங்கிடும் இதயத்தில் வாழ்பவர்கள் எங்கள் ஷைகுன சூஃபி மகான். சித்திக் நாயகம் குலவழியில், வேலூர் ஆலிமின் கொடிவழியில், சிறுமக்கம் காகில் எனும் ஊரில் சீராய் ஜனித்திட்ட சூஃபி மகான். ஷேக் அப்துல் காதிர் இடுபெயரில், மலேசியா வாப்பா புனை பெயரில், சூஃபி ஹவரத் உயர் பெயரில் சுடராயுலா வந்த சூஃபி மகான். மரியம் ஹாஜானல் இல்லாராவார், சையது இஸ்மாயில் புதல்வராவார், செல்வி ஆரிஃபா புதல்வியாவார், இரு செல்வம் தந்திட்ட சூஃபி மகான். நக்ஷபந்தி காதிரியா தரிகாவின் ஷேகாய் அமைந்த, தன் பெயர் தாங்கிய குருவிடமே ஞான தீட்சை பெற்ற சூஃபி மகான். அலிமாய் அபிதாய் ஆரிஃபாக ஞானத்தில் என்றும் நிகழ்ந்தவர்கள், நித்திரை நீக்கி நித்தமுமே நிமலோனை தொழுதிட்ட சூஃபி மகான். சங்கையும் சகிப்பும் நிறைந்தவர்கள், சாந்த குணத்திலே மிதந்தவர்கள், சத்தியம் உரைத்திட்ட சல்குருவே சகலமும் அறிந்திட்ட சூஃபி மகான். பதியாம் காகிரில் நீங்கள் இருந்த பட்டணம் சென்னை மஜ்லிஸிலே, பட்டணமும் முரிதீன் இல்லத்திலே பளிரென மின்னல் போல் காட்சியளித்தீர். ஆண்டே குர்ஆனை ஓதுகையில் அன்பனவும் சிறர் நின்ற வேளை, அவரின் உள்ளெண்ணம் அறிந்து கொண்டே அலுவல் நோக்கிய புறப்படும் என்றீர். கணவரின் 35ஆம் வயதில் கனிவான குழந்தை செல்வமோது கையில் தவழும் என்றுரைத்தீர். திடமான வாக்கும் நடந்தேறின. மக்கத்தி ஹரமில் மகளார் கனவில் மகிமையினும் பெயர் தொடராகவே மறுபடி ஒலித்தது வேணும். மறைவுக்கு பின்னும் நடந்ததுவே நடந்துட்ட நிகழ்வை ஒரு ஆளிவிடம் நயம்பட மகளார் வினவியதும், நல் மக்கமும் தந்தை வந்தாரன நலமாக சொல்லிட்டார் ஆலிம் அவர். துல்கஅதா பிறை 2 தூய வாழ்வை முடித்துக் கொண்டீர். தூதர் நபி முஸ்தபா ஷரீஅத்தில் தூயவன் இறையிடம் இடம் பெயர்ந்தீர். சிறப்புகள் வாய்ந்திட்ட உயர் பள்ளியா குருவை துறை என்னும் பள்ளியில், ஷரீஅத்தில் குன்று சூஃபி மகானின் சாந்த ஜியாரத்து அமைந்ததுவே. கராமத்தில் இறைந்திட்ட காரணரே, கலங்கிய தவிக்கும் சிஷியர்களின் கவலைகள் போக்கிட கரம் ஏந்துவீர். கருணை குணங்கொண்ட சூஃபி மகானே, பாடிடும் இவ்வேளை அடியவனின் பெற்றோர் பிள்ளைகளுடன் பிறப்பை, பாடிடும் இவ்வேளை அடியவளின் பெற்றோர் பிள்ளைகளுடன் பிறப்பை பரிவாய் காத்தே அருள் புரிவீர். பயன்மிகு எங்கள் சூஃபி மகான்கள் கரம் பிடித்த உத்தமர்களை உன்னிப்பாய் கவனிக்கும் என் மகானே, உரிமை கொண்டாடும் இவ்வடியவளின் உள்ளை கிடக்கையை அடைச்சிவீர். அன்வர் அல்லாஹு ரம்சக்கும் أدخل الله دار النعيم، أضمن الله بنعمته أنعم يا رب سوفي أبا. أنور الله رمسكم أدخل الله دار النعيم، أضمن الله بنعمته أنعم يا رب سوفي أبا. என்றும் எண்ணத்தில் நிறைந்தவர்கள், எங்கும் எதையும் அறிந்தவர்கள், ஏங்கிடும் இதயத்தில் வாழ்பவர்கள் எங்கள் ஷேகுன சூஃபி மகான். என்றும் எண்ணத்தில் நிறைந்தவர்கள், எங்கும்
எதையும் அறிந்தவர்கள் எங்கிடும் இதயத்தில் வாழ்பவர்கள் எங்கள் ஷேகுன சூஃபி மகான் லா இலாஹா இல்லல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்